இது எப்படி முளைச்சுது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா, மிட்சுபிஷியில் சக்தி MT 180 மாடல் எடுத்தாந்துருக்கோம். இது வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2012 மாடலு. வண்டி 4 வீல் டிரைவுங்க. வண்டி பேக் டயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 70% வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 50% வரைக்கும் இருக்குது. வண்டி கூட கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு டாப்பு கம்பெனி பம்பர் இருக்குங்க. வண்டிக்கு கம்பெனியில் என்ன பம்பர் கொடுத்தாங்களோ அந்த கம்பெனி பம்பர் வருது. வண்டி 4 வீல் டிரைவு. வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 140 கோட் 140 கேட்குறாங்க. ரேட்டு ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாதுங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து தரதாக தான் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுனாக்கா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களுக்கு கால் பண்ணி ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு ரேட்டு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் டைரெக்டாக போயிட்டு கூட வண்டியை பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.